சென்னையிலிருந்து சுமார் 60 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது பல வரலாற்று சிறப்புகளை கொண்ட மாமல்லபுரம். பல்லவ மன்னர்களில் ஒருவரான மாமல்லர் என்று அழைக்கப்பட்ட நரசிம்மவர்ம பல்லவரின் பேரிலேயே இவ்விடம் மாமல்லபுரம் என்று அழைக்கப்படுகிறது. சுமார் 1200 வருடங்களுக்கு முன்பு, அதாவது கிபி 7 மற்றும் 8ஆம் நூற்றாண்டுகளில் பல்லவ மன்னர்கள் உருவாக்கிய கடற்கரை கோவில்கள் பல சிற்பிகளின் கற்பனையினாலும் திறமையினாலும் உருவான எண்ணற்ற அழகிய சிற்பங்கள், அழகான கடற்கரை, புல்வெளிகள், குடவரை கோவில்கள் என்று கண்களுக்கும் மனதுக்கும் விருந்தளிக்கும் பல விஷயங்கள் மாமல்லபுரத்தில் கொட்டி கிடக்கின்றது. அழகான கடற்கரை ஓரத்தில் கலைநயமிக்கதாக திகழும் இத்திருக்கோவில் மாமல்லபுரத்திற்கே மகுடமாக திகழ்கிறது என்றால் மிகையில்லை. இத்திருக்கோவிலின் கருவறையில் சோமஸ்கந்தமூர்த்தியும் சிவலிங்கமும் காணப்படுகிறது. சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கோவிலை சுற்றி பல நந்தி சிற்பங்கள் கொண்ட சுற்றுச்சுவர் காணப்படுகிறது. சுமார் 30 மீட்டர் உயரமும் 60 மீட்டர் அகலமும் கொண்ட இப்பாறையில் செதுக்கப்பட்டுள்ள புடைப்பு சிற்பங்கள் சிற்பிகளின் திறமைக்கு சான்று. ஒவ்வொரு சிற்பத்தையும் பொறுமையாக நின்று ரசித்து பார்த்தால் அவற்றின் நேர்த்தியும் நளினமும் நமக்கு வியப்பை தருகிறது. பஞ்சபாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனன் பாசுபத அஸ்திரம் வேண்டி சிவனை நோக்கி தவம் செய்யும் திருக்கோலம், சிவபெருமான் மற்றும் பூதகணங்கள், முனிவர்கள் என்று 100க்கும் மேற்பட்ட சிற்பங்களால் நிறைந்திருக்கிறது இப்பாறை. இரு பாறைகளுக்கிடையே கங்கை பாய்வது போன்று அமைந்துள்ள சிற்பங்கள், கங்கை நீரில் காணப்படும் நாகர்களின் சிற்பங்கள் என்று இந்த பாறைகளில் அமைந்துள்ள சிற்பங்களின் அழகை வர்ணித்து கொண்டே போகலாம். இவ்விடம் பல்லவர் காலத்தில் துறைமுகமாக இருந்ததாகவும், இவ்விடத்தில் 7 கடற்கரை கோவில்கள் இருந்ததாகவும், அதில் 6 கோவில்கள் கடல் சீற்றத்தில் மூழ்கிவிட்டதாகவும் அறியப்படுகிறது. தற்பொழுது எஞ்சி நிற்கும் இந்த திருக்கோவில் 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியினால் பாதிக்கப்பட்ட போதிலும் தற்பொழுது இந்திய தொல்லியல் துறையினால் பழமை மாறாமல் பராமரிக்கப்பட்டு வருவது சிறப்பு. சிற்பங்கள் மற்றும் வரலாற்றில் ஆர்வமுள்ளவர்கள் சென்னைக்கு வரும்பொழுது அவசியம் மாமல்லபுரத்திற்கும் சென்று வாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.